Welcome to our zoology class. In last class, we have discussed about the Mendelian disorders. In this Mendelian disorders, there are four examples given in our textbook. One is thalassemia. The second one is phenylalanine metabolism. The third one is Huntington chorea. The one more is fourth one, that is called albinism. So last class we have discussed about in detail about thalassemia, what is thalassemia, what are the types, what are the causes, everything. So in this class we are going to discuss about the phenylketonuria. In short, we can say PKU, phenylketonuria. It is an inborn error of phenylalanine metabolism. Actually, phenylalanine, nothing but an amino acid. It was synthesized inside the body. So what happens, this amino acid will not synthesize. Sometimes it will not synthesize. Because of this disturbance of phenylalanine metabolism, this disease is caused. So this disease, because of gene, especially due to pair of autosomal recessive genes, due to pair of autosomal recessive genes. So what is recessive? You know that autosomal recessive genes. We know that in our body there are two types of cells. One is autosomal cells, one is sex cells. Autosomal means body cells. So these genes present in body cells. Or else you can say somatic cells. So it is called autosomal recessive. So one more thing we know, there are two types of genes characters. One is called recessive genes, one is called dominant gene. So here what happens, this is a recessive gene. This is one more question again. So phenylketonuria caused by dash gene. What is the answer? Autosomal recessive gene. See here. Autosomal recessive genes. So because of the phenylalanine synthesis will not occur, because these autosomal recessive gene get muted, or it is due to mutation in the gene, especially phenylalanine hydroxylase gene. Then shortly you can say PAH. So this gene get muted. Mutation means a change, a sudden change. It altered. So because of this gene is altered, there is no synthesis of tyrosine or phenylalanine. It is amino acid. So this gene, where it was present? Actually, this PAH, phenylalanine hydroxylase gene, present in chromosome number 12. It is an hepatic enzyme. It produces an enzyme that is called phenylalanine hydroxylase. Phenylalanine is amino acid. This amino acid is synthesized by an enzyme. So it is called what? Hydroxylase. So you can call phenylalanine hydroxylase. So this enzymes will not synthesize in the body. So that happens, there is no formation of tyrosine. Actually, tyrosine is an amino acid. Phenylalanine also an amino acid. So these two amino acids are highly essential for the metabolism process. So these two amino acids, actually what happens, the phenylalanine is an amino acid, is going to convert into tyrosine. You see it. Here, phenylalanine, it is an amino acid. It is converted into tyrosine. It is also an amino acid. So this conversion of phenylalanine into tyrosine by an enzyme is called what? Phenylalanine hydroxylase. It is an hepatic enzyme, already I told. So this enzyme, what happens, sometimes it lacks. The individual should not have this enzyme. So what happens? Phenylalanine
which is present inside the body, it's not converted into tyrosine, but it gets converted into the body, body cells or tissues. So phenylalanine is not converted into tyrosine. So what happens, this phenylalanine accumulates inside the body and also converted into phenylpyruvic acid and the other derivatives. Once again, I want to repeat all these things. See here, phenylketonuria, shortly we can say PKU. It is an inborn error of phenylalanine metabolism. It's caused due to pair of autosomal recessive genes. Once again, autosomal recessive genes. So it is caused due to mutation in the gene that is called PAH, phenylalanine hydroxylase gene. This gene located in chromosome number 12. So this gene responsible for the synthesis of phenylalanine hydroxylase. So sometimes this phenylalanine hydroxylase will not synthesize because the PAH gene is absent. So this absence of gene leads to accumulation of phenylalanine. Actually, phenylalanine is amino acid. It was converted into what? A tyrosine. It was also amino acid. But what happens? The absence of this enzyme, this is called phenylalanine hydroxylase, this phenylalanine will not convert into tyrosine, but it is accumulated in the body as it is. And also, it was converted into phenylpyruvic acid under other derivatives. So this causes some complications, some disorders. That is called phenylketonuria, PKU. So what are the symptoms of this disease? See here, severe mental retardation. What happens actually, this phenylalanine will accumulate inside the body and also stored in brain. So what happens, nervous system will damage. So this causes severe mental retardation. So what happens, these patients will not fully develop. So they have some disorders in nervous system, so they are mentally disordered. So disabled person. So I see these pictures, it is given in the example. So they are mentally disordered people. So here also. So one more symptom, that is a light pigmentation of skin and hair. So what happens, because of this accumulation of phenylalanine, the skin color becomes light. So a light pigmentation of skin and also hair. So see here, the hair becomes a light pigment. So not dark. So here also, the hair becomes a light pigment. The skin also becomes light pigment. See this picture here. So skin also light pigmented, hair also light pigmented. And one more important symptom is phenylpyruvic acid is excreted in the urine. So the accumulation of phenylalanine converted into phenylpyruvic acid, this pyruvic acid will not able to absorb by the kidneys. So that what happens? This phenylpyruvic acid is eliminated through urine. So these are the important symptoms of phenylketonuria. Mendelian disorder, அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம போன வகுப்புல சில விஷயங்களை படித்தோம். அதில் முதல் உதாரணம் வந்து தாலாசேமியா அப்படிங்கிற விஷயம் படித்தோம். இன்னைக்கு நம்ம இந்த வகுப்புல ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஃபினைல் கீட்டோன் யூரியா PKU அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். இந்த ஃபினைல் கீட்டோன் யூரியா அப்படிங்கிறது வந்து இட் இஸ் அன் இன்பார்ன் எரர், பிறப்பிலேயே ஏற்படுகின்ற ஒரு கோளாறு. குறிப்பாக ஃபீனைல்அலனின் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, இது ஒரு அமினோ ஆசிட். ஃபீனைல்அலனின், தைரோசின், இப்படி நிறைய 20 அமினோ ஆசிட்ஸ் இருக்கு நம்ம உடம்புல. அதில் ஒரு அமினோ ஆசிட்ஸ் தான் யார் அப்படின்னாக்கா, திஸ் இஸ் ஃபீனைல்அலனைன் அப்படின்னு சொல்கிறோம். சிலருக்கு இந்த ஃபீனைல்அலனைன் இந்த அமினோ ஆசிட்ஸ் என்ன உற்பத்தி ஆகாது, குறைபாடு இருக்கும் அல்லது சுத்தமாக இல்லாமலே இருக்கும். காரணம் என்னக்கா, இந்த ஃபீனைல் அலனைன் அப்படிங்கிற அமினாசிஸ் உருவாக்குற ஒரு ஜீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜீன் வந்து ஆட்டோசோமல் ரெசசிவ் ஜீன். இந்த ஆட்டோசோமல்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துலாம். நம்ம உடம்புல ரெண்டு வகையான செல்கள் இருக்கு பார்த்துருக்கோமா இல்லையா, உடல் செல்கள்
அல்லது இனச்செல்கள், அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கனாக்கா ஆட்டோசோமல் செல்ஸ் ஆர் செக்ஸ் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாடியில் இருக்கிற செல்கள் எல்லாம் ஆட்டோசோமல் செல்ஸ், குறிப்பாக ஸ்போம் அண்ட் எக் சொல்றோம் இல்லையா கேமேட்ஸ், அது வந்து செக்ஸ் செல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஜீன்கள் எந்த செல்களில் இருக்குனாக்கா செக்ஸ் செல்ஸில் இருக்காது, எதில் இருக்குனாக்கா ஆட்டோசோமல் செல்ஸ் தான் இருக்கும். ஸோ குறிப்பாக இந்த ஃபீனல் கீட்டனூரியா என்பது ஒரு ஜீனுடைய குறைபாடு ஏற்படுகிற ஒரு விஷயம் சொல்கிறோம். அந்த ஜீன் எங்கே இருக்குது அப்படின்னு போகிறது ஆட்டோசோமல் பாடி செல்கள் இருக்குன்னு சொல்கிறோம், அது ஆட்டோசோமல். இது என்ன ரெசசிவ் பாருங்க, இப்போ ரெசசிவ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஜீன்கள் இருக்கு, சில ஜீன்கள் டாமினன்ட் ஜீன் அப்படின்னு படிச்சிருப்போம், சில ஜீன்கள் வந்து ரெசசிவ் ஜீன் அப்படின்னு படிச்சிருப்போம், ஓங்கு பண்பு ஒடுங்கு பண்புன்னு சொல்லுவோம் தமிழில். சில ஜீன்கள் சில ஜீன்கள் தே ஆர் டாமினன்ட் கேரக்டர்ஸ், தே ஷோஸ் டாமினன்ட். சம் ஜீன்ஸ் தே ஆர் ரெசசிவ் ஜீன்ஸ். ஸோ இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா இந்த ஃபீனல் கீட்டன் யூரியா காஸ்டு டியூ டு பேர் ஆஃப் ஆட்டோசோமல் ரெசசிவ் ஜீன்ஸ். மார்க் பண்ணிங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, உங்கள் நோட் எடுத்து பேனாக வச்சுக்கிட்டு இந்த பாயிண்ட்ஸ் என்ன பண்ணலாம் ஒன் பை ஒன்னா நீங்கள் எழுதிட்டு வரலாம். இப்போ நான் எழுதியிருக்கீங்க இல்லையா, ஆக்சுவலாக உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இது போல் ஃபார்மேட் கிடையாது, அது ஒரு பேராகிராஃபாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக ரொம்ப புரியணுங்கிறதுக்காகவே இந்த விஷயம் நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா பாருங்கள், ஒரு ஒரு பாயிண்ட்டை நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ ஃபீனல் கீட்டன் யூரியாங்கிறது தனியாகவே ஒரு த்ரீ மார்க் க்வெஸ்சனில் கேட்கலாம். ஸோ வாட் இஸ் ஃபீனல் கீட்டன் யூரியா, மென்ஷன் த சிம்டம்ஸ் அப்படின்னு ஒரு க்வெஸ்சன் கேட்கும்பொழுது நம்ம இந்த பாயிண்ட்ஸ் இதனால இப்போ தான் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், உங்கள் நோட் எடுத்து கூடவே என்ன பண்ணலாம் கவனிச்சுக்கிட்டு இது எழுதிட்டும் இருக்கலாம். முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன பண்ணலாம் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ அது சேவிங் நினைக்கிறேன். ஸோ அடுத்த பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னாக்கா இந்த ஜீன்களுக்கு சொல்லி ஆட்டோசோமல் ரிசசிவ் ஜீன் சொல்லியா இந்த ஜீனுடைய பேர் என்ன சொல்கிறேன்னாக்கா பிஏஹெச். அது குறிப்பாக என்ன சொல்கிறாங்க பிஏஹெச், அதோடைய விரிவாக்கம் பாருங்கள், ஃபீனைல் அலனைன் ஹைட்ராக்சிலேஸ் ஜீன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜீன் என்ன ஆகுதுனாக்கா திடீர் மாற்றத்திற்கு ஆட்படும், தட் இஸ் கால் இட் த ஜீன் டியூ டு மியூட்டேஷன். த ஜீன் happens in this gene, mutation occurs. In this gene, mutations occur. So because of mutation, this gene get altered. This gene get altered. So here, so in the gene, எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடம்புல பார்த்தோம் 46 குரோமோசோம் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. மனிதனோட உடம்புல மனித செல்கள் என்ன இருக்கு 46 குரோமோசோம்ஸ் தான். அதுல குரோமோசோம் நம்பர் 12 அதுல தான் என்ன இருக்குனாக்கா இந்த ஜீன் இருக்கு. இந்த ஜீனுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜீன், ஸோ இந்த ஜீனுடைய முக்கியமான சொன்ன இல்லையா பிஏஹெச் சொன்ன இல்லையா, இந்த பிஹெச் பிஏஹெச் அது வேலை என்னன்னாக்கா இட் ப்ரொடியூஸ் என்சைம், தட் இஸ் கால் ஃபீனைல் அலனைன் ஹைட்ராக்சிலேஸ். ஃபீனைல் நல்லா பாருங்க, ஃபீனைல் அலனைன் ஹைட்ராக்சிலேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் உற்பத்தி பண்ணுறது யாருனாக்கா இந்த பிஏஹெச். இது சிலருக்கு இயற்கையில இருக்காது, இந்த ஜீன் என்ன இருக்காதுனாக்கா இயற்கையில் இருக்காது, அதுதான் இன்பார்ன் எரர்ன்னு சொல்கிறோம் நம்ம பிறப்பிலேயே அது அதில் கோளாறுகள் இருக்கலாம். ஸோ இந்த என்சைம் இல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும்னாக்கா ஆக்சுவலாக நம்ம உடம்புல ஃபீனைல் அலனைன்ங்கிறது ஒரு அமினோ ஆசிட், தைரோசின் அப்படிங்கிறது ஒரு அமினோ ஆசிட். ஆக்சுவலாக இந்த தைரோசின் உற்பத்தி ஆகும்போது தான் என்ன ஆகுனாக்கா இதுலேருந்து ஒரு தொடர்ச்சியாக வரக்கிற விஷயம் மெலனின் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட், அது அப்புறம் படிக்கலாம் பின்னால் அடுத்த கிளாஸில். இப்போ ஃபீனைல் அலனின் இட்ஸ் அன் அமினோ ஆசிட், இது ஒரு அமினோ ஆசிட் அமினோ அமிலம். தைரோசின்ங்கிறது ஒரு அமினோ அமிலம், ஆனால் அந்த தைரோசின் நமக்கு தேவை, அது எதுலேருந்து வரும்னாக்கா ஃபீனைல் அலனைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் இருந்தால் கன்வெர்ட் ஆகும். அப்போ எது கன்வெர்ட் ஆகுது பாருங்கள், ஃபீனைல் அலனைன் கன்வெர்ட்டட் இன்டு தைரோசின். சரியா இருக்கா, அவங்களுக்கு புரிஞ்சிச்சிங்களா? அப்போ ஃபீனைல் அலனைன் ஒரு அமினோ ஆசிட், தைரோசின் ஒரு அமினோ ஆசிட். அப்போ தைரோசின் நம்ம எதுலேருந்து கிடைக்கிது பாருங்கள், ஃபீனைல் அலனைன் அப்படிங்கிற அமினாசிட் கிடைக்குது நமக்கு. ஆனால் இந்த ஃபீனைல் அலனைன் அப்படிங்கிற அமினாசிட் இருக்கு இல்லையா, இதை கன்வெர்ட் பண்ணுறது யாருனாக்கா ஃபீனைல் அலனைன் ஹைட்ராக்சிலேஸ் அப்படிங்கிற என்சைம் நமக்கு தேவை. இட் இஸ் எ ஹெப்பாட்டிக் என்சைம் சொல்கிறோம், அது லிவரில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு என்சைம் சொல்கிறாங்க. குறிப்பாக அது எங்கே இருக்கு, அந்த இந்த இதுக்கு காரணமான ஜீன் எங்கே இருக்குனாக்கா குரோமோசோம் நம்பர் 12. இதெல்லாம் ஒன் மார்க் க்வெஸ்சன். என்ன பாருங்கள், ஸோ அந்த பிஏஹெச் ஜீன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம் க்வெஸ்சன். வேர் த PAH gene located in the chromosome number 12.
What is PAH? Phenyl alanine hydroxylase gene. இதுல வேலை என்ன பாருங்க, phenyl alanine hydroxylase gene convert the phenyl alanine into tyrosine. கீழே பாருங்க இந்த பாக்ஸ் வாங்க அழகாவங்க, கீழே பாருங்க ஒரு தனியா உங்களுக்கு கலர்ல கொடுத்துங்க பாருங்க. phenyl alanineங்கிறது ஒரு அமினோ ஆசிட், இது என்னவா மாறுது அப்படின்னாக்கா தைரோசினா மாறுது. இதை மாத்துறது யார் அப்படின்னாக்கா ஒரு என்சைம், அந்த நேம் என்ன சொல்லுங்க, phenyl alanine hydroxylase. இந்த பேர்களை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது கொஞ்சம் நமக்கு என்ன எளிமையா ஞாபகம் இருக்கும். திரும்ப சொல்லாமா, phenyl alanine hydroxylase. இந்த என்சைம் சில நேரங்களில் இல்லாத பட்சத்தில் இந்த ஃபீனைல் அலனைனுக்கு பார்த்தீங்களா உடம்புல அப்படியே தங்கிடும், என்னவா கன்வெர்ட் ஆகாது, தைரோசினா கன்வெர்ட் ஆகாது. அப்படி கன்வெர்ட் ஆகாத பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அது உடம்புல அதிகமாக அதிகமாக அது வேறு சில பிரச்சனைகளை உருவாக்கும், அது மற்ற மெட்டபாலிசம் ப்ராசஸை என்ன பண்ணுவா பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீனைல் அலனைன் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது மனிதனுடைய மூளையில் போய் சேர ஆரம்பிச்சிடும், ரத்தத்தில் அதிகமாகிடும். குறிப்பாக மூளையில் அதிகமாக அது அளவுக்கு அதிகமாக ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும், அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுனாக்கா அளவுக்கு அதிகமாக இது சேர சேர மன வளர்ச்சி பாதிக்கப்படும், மூளையுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் சொன்னாங்க. தட் இஸ் கால் மென்டல் ரிட்டார்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபினைல் அலனைன் எங்கே அதிகமாக சேருதுன்றாங்க, பிரெயினில் சேருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுனாக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபினைல் அலனைன் தைரோசினா கன்வெர்ட் ஆகாமல் என்னவா மாறும்னாக்கா, இட் கன்வெர்டட் இன்டு ஃபினைல் பைருவிக் ஆசிட். இந்த ஃபினைல் பைருவிக் ஆசிட்ங்கிற பொருள் இருக்கு இல்லையா, இது என்ன ஆகும்னாக்கா ரத்தத்தில் அதிகமாகும் பொழுது கிட்னியால் அதை என்ன பண்ண முடியாது, ஃபில்டர் பண்ண முடியாது. ஸோ என்ன ஆகும்னாக்கா யூரின்ல வெளிவர ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது குறிப்பாக என்ன சொன்னாங்க, ஃபினைல் பைருவிக் ஆசிட் யூரின் வழியாக வெளியேறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, திரும்ப சொல்லாம அதில், இட் இஸ் அன் என்வானியரர், ஃபீனைல் அலனைன் மெட்டபாலிசம், ஆட்டோசோமல் ரிசசிவ் ஜீன், இது குறிப்பாக எந்த ஜீன் ரெஸ்பான்சிபிள்னாக்கா பிஏஹெச்னு சொல்கிறோம், இந்த ஜீன் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது குரோமோசோம் நம்பர் 12, இதுவும் ஒரு கொஸ்டின் தான், ஒன் மார்க் கொஸ்டின். இந்த குரோமோசோம் நம்பர் 12 என்ன, இந்த ஜீன் என்ன உற்பத்தி பண்ணுதுன்னாக்கா, இந்த ஜீன் உற்பத்தி பண்ணக்கூடிய என்சைம் பேர் என்ன, ஃபீனைல் அலனைன் ஹைட்ராக்சிலேஸ். இந்த என்சைம் இல்லை அப்படின்னாக்கா பயிரில் ஃபீனைல் அலனைன் என்னவா மாறாது, தைரோசினா மாறாது. ஸோ என்ன ஆகும், ஃபினைல் அலனைன் உடம்புல தேங்க ஆரம்பிக்கும், மூளையிலையும் அதிக அளவுக்கு அதிகமாக சேரும் பொழுது சில பாதிப்புகள் ஏற்படலாம், மற்ற மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். அப்போ இதோட சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது மூணு சிம்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது தனியாக கூட கேட்கலாம் டூ மார்க் க்வெஸ்சன்ஸில், வாட் ஆர் த சிம்டம்ஸ் ஆஃப் ஃபினைல் கீட்டன் யூரியா அப்படின்னு சொல்லும்போது, ஃபர்ஸ்ட் சிம்டம் சிவியர் மென்டல் ரிட்டார்டேஷன், செகண்ட் சிம்டம் இங்கே பாருங்க மன வளர்ச்சி குறைந்த ஒரு குழந்தை அல்லது பெரியவங்களும் சரிதான், ஸோ மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இதுதான் ரெண்டு உருவம் கொடுத்துருக்கோம், உதாரணத்துக்கு உங்களுக்கு நினைவில் நிற்கணுங்கிறதுக்காக இந்த விஷயம் கொடுத்துருக்கேன். ஆனால் உங்கள் புத்தகத்தில் இந்த ரெண்டு படமும் இல்லை, ஆனாலும் இதன் மூலிமா உங்களுக்கு நினைவு இருக்கும், மெமரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லத்தக்க கொடுத்துருக்கோம். மூணாவது இம்பார்ட்டண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா லைட் பிக்மெண்டேஷன் ஆஃப் ஸ்கின் அண்ட் ஹேர். இந்த மூணாவது படம் பாருங்க, தேர்ட் டயக்ராம், இதில் இந்த தோல் பார்த்தீங்களா வெண்மை நிறமாக மாறி இருக்கு பாருங்க, லைட் பிக்மெண்ட், வழக்கமான நிறத்துக்கு பதிலாக கொஞ்சம் வெண்மை நிறைய அங்கங்கே பார்த்தீங்கன்னா வெண்மையாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் முடியும் வெண்மையாக காணப்படும், ஸோ முடியுடைய நிறமும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸ், ஃபீனைல் பைருவிக் ஆசிட் இஸ் எஸ்கிரீட்டட் இன் த யூரின், இதுதான் ஃபீனைல் கீட்டன் யூரியா. இது வந்து ஒரு த்ரீ மார்க் க்வெஸ்சன்ஸில் கேட்குறான், வாட் இஸ் ஃபீனைல் கீட்டன் யூரியா அண்ட் வாட் ஆர் த சிம்டம்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அல்பினிசம். ஸோ அல்பினிசம் பார்க்கலாம் இப்போ, நெக்ஸ்ட் டிசீஸ் இதுவும் வழக்கமாக நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம் அல்பினிசம் அப்படிங்கிறது. கவனிங்கப்பா அல்பினிசம். ஸோ அந்த அல்பினிசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாங்களா இப்போ. So albinism is an inborn error of metabolism. இதுவும் அதே போல தான், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுவும் இன்பார்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசம், இதுவும் என்ன இருக்கு இன்பார்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கும் காரணமானது ஒரு ஜீன், இதுவும் என்னது ஆட்டோசோமல் ரெசசிவ் ஜீன். இட் ஆல்சோ காஸ் அல்பினிசம் ஆல்சோ காஸ் டியூ டு
ஆட்டோசோமல் ரெசிசிவ் ஜீன்ஸ். ஆல்ரெடி நம்ம படிச்ச விஷயம் இருக்கு இல்லையா, லாஸ்ட் கிளாஸ்ல லாஸ்ட் ஸ்லைடு பார்த்தோம் இல்லையா, அதன் சார் பீனைல் கீட்டோன் யூரியா, அதுவும் பிகாஸ் ஆஃப் ஆட்டோசோமல் ரெசிசிவ் ஜீன்ஸ். இது நமக்கு தெரியும் ஸ்கின்னுடைய கலர் இருக்கு பார்த்தீங்களா, நமக்கு உங்களுடைய நிறம் இருக்கு பார்த்தீங்களா, பொதுவா த ஸ்கின் கலர் பிகாஸ் ஆஃப் மெலனின். மெலனின் அப்படிங்கிறது ஒரு பிக்மெண்ட், ஒரு நிறமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெலனின் பிக்மெண்ட் தான் உன்னுடைய தோல் நிறத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். த ஸ்கின் கலர் பிகாஸ் ஆஃப் மெலனின். திஸ் மெலனின் பிக்மெண்ட் பிரசன்ட் இன் மெலனோசைட்ஸ், மெலனோசைட்ஸ் என்கிற செல்களில காணப்படுகின்ற ஒரு நிறமி. இந்த நிறமியானது இந்த பிக்மெண்ட் ஆனது எல்லாருக்கும் இருக்கும், வழக்கமா நார்மலா இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது வழக்கமான நிறம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள் என்ன நடக்கும்னாக்கா, இந்த ஜீன்கள் இல்லாதால இந்த மெலனின் உற்பத்தி நடக்காது. தேர் இஸ் நோ சிந்தசிஸ் ஆஃப் மெலனின். சிலருக்கு தேவையான அளவுக்கு மெலனின் உற்பத்தி நடக்காது. ஸோ ஆப்சன்ஸ் ஆஃப் மெலனின், வி கேன் சே லைக் தட், ஆப்சன்ஸ் ஆஃப் மெலனின் காஸ் அல்பினிசம். அல்பினிசம் இஸ் எ டிசீஸ். திஸ் டிசீஸ் காஸ்டு பை பிகாஸ் ஆஃப் absence of melanin. One more question, note pending students, absence of melanin cause which disease? Albinism. So yaarukkalam albinism disease irukko, they are called albino. They are called what? Albino. Those patients has albinisms, they are called what? Albino appdi solranga. So in the melanin yen nam odambul urpatti aagala appdi paakumbodhu adukku enzyme theva, and the enzyme ude peru tyrosine kinase. So we need an enzyme that is called tyrosinase enzyme. This tyrosinase enzyme convert the dihydroxyphenylalanine, adu surukama enna solluvanga, dopa nu solluvanga, d o p a appdi solluvanga. Inda dihydroxyphenylalanine ingra oru porula enava maarum naka melanina maarum. Inga paarenga melanin edhilundhu uruvaadu paarenga, idhilundhu uruvaadu, idhilundhu டைஹைட்ராக்சி ஃபினைல் அலனைன் அப்படிங்கிற விஷயத்துல உருவாகுது. இந்த இதை கன்வெர்ட் பண்றது யார் அப்படின்னு பார்க்கும்போது தைரோசினேஸ். இது ஒரு என்சைம், இது வந்து பிக்மெண்ட். மெலனினிஸ் ஏ பிக்மெண்ட், தைரோசினேஸ் இஸ் ஏ என்சைம். திஸ் தைரோசினேஸ் என்சைம் கன்வெர்ட் த டோபா, ஷார்ட்டா சொல்றோம் டோபான்னு சொல்லுவோம், அது டைஹைட்ராக்சி ஃபினைல் அலனைன். இது என்ன மாறுது, மெலனினா மாறுது. இந்த என்சைம்ஸ் இல்லைனாக்கா நோ ஃபார்மேஷன் ஆஃப் மெலனின். அப்ப மெலனின் நம்ம உடம்புல இல்லைன்னு வச்சீங்கன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் மெலனின் இஸ் கால் வாட், அல்பினிசம். அப்ப மெலனின் நிறமிகள் இல்லாததால தோல் வெளுத்து காணப்படலாம். அதுல முக்கியமா பார்த்தனாக்கா அந்த அல்பினிசம்ஸுக்கு என்ன, அந்த பேஷன் என்ன பேர் சொல்லணும் நமக்கு, அல்பினோ. ஃபார் எக்ஸாம்பிள் பண்ணலாம், அல்பினோங்கிறது என்னன்னாக்கா அல்பினிசம் பேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெலனோசைட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு செல்கள். சைட்ஸ் மீன்ஸ் செல்ஸ், மெலனின்ஸ் மீன்ஸ் மெலனின். ஸோ மெலனின் இருக்கின்ற செல்கள் தேர் கால் மெலனோசைட்ஸ் are present in normal numbers in the skin, hair, iris, etc. But lack of melanin pigment, what happens? The skin color, inga parunga, inda skin color parunga, inga kannude color paringala, iris, iris irukilla poduva nam theriyum illaya, kannula oru pagudhi da enadhu, a part of eye is called iris. Inda iris paathanaaga idu parunga niram maari irukku. So normal the color of eye is black or maybe brown. Sometimes what happens, the color of eye becomes like this. So because, why, what is the reason for that? Actually the melanin is absent. So because of absence of melanin, the eye color also change, the skin color also change, and the hair color also change. See here, inga parunga idhu change aayirukku ipo. So idhu dhaan enna solranaka albinism. So once again I want to repeat all these things. Albinism, it is also an inborn error. It is also an inborn error of metabolism caused by autosomal recessive genes. Albinism also caused by autosomal recessive genes. Actually the skin color, because of the presence of melanin pigment, what happens here, the melanin synthesis will not occur. So absence of melanin is results in albinism. Actually patanaka this melanin synthesized by an enzyme, it's called tyrosinase. This tyrosinase enzyme, what happens, it converts the dihydroxyphenylalanine, that is called dopa, into melanin. In the dopa angra porul da enna maarudhu, melanina maarum.
அதை மாத்துறது யார் ஹூ கன்வெர்ட் இட் தட் இஸ் கால் தைரோசினேஸ். ஸோ இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் தைரோசினேஸ் மெலனின் இஸ் ஆப்சன்ட், ஆப்சன்ஸ் ஆஃப் மெலனின் லீட்ஸ் டு அல்பினிசம்ஸ். த அல்பினிசம் பேஷண்ட் இஸ் கால் அல்பினோ. ஸோ வாட் ஹேப்பன்ஸ், வாட் ஆர் த சிம்டம்ஸ் ஆஃப் திஸ் அல்பினிசம்? த ஸ்கின் பிகம்ஸ் லைட் அண்ட் ஹேர் ஆல்சோ பிகம்ஸ் லைட் கலர் அண்ட் ஐரிஸ் கலர் ஆல்சோ சேஞ்ச். வாட் இஸ் ஐரிஸ்? நத்திங் பட் எ பார்ட் ஆஃப் ஐ which gives color to the eye. So these are the important symptoms of albinism. So next, one more disease that is called, you see here, Huntington chorea. See here, come and tell me, Huntington chorea. Actually this is a one more disease because comes under Mendelian disorder. So this disease also inherited to the next generation. Parents, if they have this disease, they inherit the characters to the offspring. So the daughters or sons, they also get this disease that is called Huntington's chorea. Chorea nothing but dancing. Chorea nothing but, what is the meaning of chorea? Dancing. I mean, solranga. Actually, in the noi ullavungalukku enna symptoms appdin paakumbodhu, andha udal nadukkam adhigama irukum, kai kal nadukkam irukum. Adhu enna solranga? Involuntary jerking of body. Jerking means நடுக்கம். தலையாகட்டும் உடல் முழுக்கவே ஒரு நிலையா இருக்காது, கை கால் ஆடிக்கிட்டே இருக்கும், தலை ஆடிக்கிட்டே இருக்கும். இப்படி இல்லையா, தலை ஆடிக்கிட்டே இருக்கலாம், கை கால் நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கும், அது கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. ஸோ கண்டினியூஸாவே உடல் நடுக்கம் இருந்திருக்கும், பாடி ஸ்டேபிளா நிற்க முடியாது. அது மட்டும் இல்லாம ப்ராகிரசிவ் டீஜெனரேஷன் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம், மூளை பாதிப்பு ஏற்படும், மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும், நர்வஸ் சிஸ்டம் வில் டேமேஜ். Actually, this Huntington chorea caused by a gene that is called autosomal dominant gene. அது lethal gene சொல்றாங்க, ரொம்ப danger. Lethal means very danger, it's a danger அப்படின்னு சொல்லலாம். So autosomal dominant lethal gene. One more question. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, எது பார்த்தோம், phenyl ketonuria, albinism, இந்த ரெண்டு disease இருக்குல்லையா, தாலாசேமியா முதல் நாள் பார்த்தோம் இல்லையா. These three diseases because of recessive genes. But here what happens, this is because of dominant lethal gene. It also present in autosomes, not in allosomes, not in sex chromosomes, not in sex cells. So here only the difference is autosomal dominant lethal gene. One more question, have a note on this, very careful. So give then example because of autosomal dominant lethal gene. What is the answer? Huntington chorea. Chorea means what? Dancing. உடலானது நடுங்கிக் கொண்டே இருக்கும், அசைந்து கொண்டே இருக்கும், நிலையா நிற்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, டீஜெனரேஷன் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம், மூளையுடைய வளர்ச்சி படிப்படியாக குறைஞ்சிட்டே இருக்கும், அதோடைய செயல்பாடுகளும் குறையும். டீஜெனரேஷன் மீன்ஸ் ரெடியூஸ்டு ஃபங்க்ஷன் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம். அது மட்டும் இல்லாம அந்த நரம்பு மண்டலம் சொல்லலையா, நர்வஸ் சிஸ்டம் என்ன டீஜெனரேட் ஆகத்தால மென்டல் அண்ட் பிசிக்கல் டிட்டரியேஷன்ஸ் அக்கர்ஸ். மன வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் என்ன குறைய ஆரம்பிக்கும், மென்டல் ரிட்டார்டேஷன்ஸ், மன வளர்ச்சி குறைவாக காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேஷண்ட்ஸ் பெரும்பாலும் இந்த டிசீஸ் வந்துருச்சுனாக்கா தே டை பிட்வீன் த ஏஜ் ஆஃப் 35 to 40. ஸோ 35 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள அவங்களுக்கு என்ன இருக்கலாம், தே மே டை அப்படின்னு சொல்றாங்க. இறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, தீஸ் ஆர் கால் ஜெனட்டிக் டிசீசஸ் ஆர் ஜெனட்டிக் டிசார்டர்ஸ், குறிப்பாக மெண்டலியன் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மெண்டலியன் டிசார்டர்ஸில் டோட்டலாக மெண்டலியன் டிசார்டர்ஸ்னால் என்ன, நம்ம முதல் வகுப்பில் பார்த்தோம் இல்லையா, வாட் இஸ் மெண்டலியன் டிசார்டர்ஸ், நத்திங் பட் ஆல்ட்ரேஷன் ஆர் மியூட்டேஷன் இன் ஏ சிங்கிள் ஜீன், தட் இஸ் கால் வாட் மெண்டலியன் டிசார்டர்ஸ். ஒரு குறிப்பிட்ட ஜீன்களில் அல்லது ஒரு சிங்கிள் ஜீனில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஆல்ட்ரேஷன் ஆர் மியூட்டேஷன், அப்படி நடக்கும் பொழுது அதுக்கு பேர் அந்த மெண்டலியன் டிசார்டர்னு சொன்னோம். அதில் முதல் டாபிக்ல நம்ம பார்த்தோம் தாலாசேமியான்னு விஷயம் பார்த்தோம். இந்த தாலாசேமியா அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது இதுக்கும் காரணம் என்னன்னாக்கா ஆட்டோசோம ரெசசிவ் ஜீன் அப்படின்னு சொன்னோம். இதனால என்ன நடக்கும்னாக்கா தாலாசேமியால ஆர்பிசி கெட் டேமேஜ், அனிமிக் பேஷண்டா இருப்பாங்க. குறிப்பா இந்த ஹீமோகுளோபின் இருக்கு இல்லையா, ஹீமோகுளோபின் எத்திமேட்டிக் பிக்மெண்ட் விச் இஸ் பிரசன்ட் இன் ஆர்பிசி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த ஆர்பிசி என்ன ஆகுனாக்கா கெட் டேமேஜ் பிகாஸ் ஆஃப் அப்னார்மல் ஹீமோகுளோபின் வில் சிந்தசைஸ், ஆர் யூ கேன் சே ஃபார்மேஷன் ஆஃப் அப்னார்மல் ஹீமோகுளோபின். அப்படி இருக்கும்பொழுது ஆர்பிசி
முழுசுமா டேமேஜ் ஆயிடும். ஸோ என்ன ஆகுனாக்கா ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டி இஸ் வெரி லெஸ், இட் லீட்ஸ் டு வேரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ். இட் ஹேஸ் டூ டைப்ஸ் ஆஃப் தாலசைமியா, ஒன் இஸ் பீட்டா தாலசைமியா, ஒன் இஸ் அல்ஃபா தாலசைமியா. நம்ம போன வகுப்பில் அந்த விஷயங்களை படித்தோம். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த விஷயம் என்னன்னாக்கா ஃபீனைல் கீட்டோன் யூரியா, ரெண்டாவது என்ன பார்த்தோம் அல்பினிசம் அப்படின்னு பார்த்தோம், மூணாவது என்ன பார்த்தோம்னாக்கா ஹண்டிங்டன் கோரியா. இந்த மூணு டிசீஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஹண்டிங்டன் கோரியா மட்டும்தான் பிகாஸ் ஆஃப் ஆட்டோசோமல் டாமினன்ட் லீட்டல் ஜீன், அதர் த்ரீ டிசீசஸ் பிகாஸ் ஆஃப் ஆட்டோசோமல் ரெசிசிவ் ஜீன். மார்க் பண்ணீங்க, ஆட்டோசோமல் டாமினன்ட் ஜீனால ஒரே ஒரு டிசீஸ் தான் இருக்கு, தட் இஸ் கால் வாட் ஹண்டிங்டன் கோரியா. ரிமைனிங் த த்ரீ டிசீசஸ் பிகாஸ் ஆஃப் ஆட்டோசோமல் ரெசிசிவ் ஜீன்ஸ். மேக் ஏ நோட் ஸ்டூடெண்ட்ஸ், இதுல ஹண்டிங்டன் கோரியால முக்கியமான இம்பார்ட்டன்ட் சிக்னிபிகண்ட் சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கும்போது இன்வாலண்டரி ஜெர்க்கிங் ஆஃப் த பாடி, ஜெர்க்கிங் மீன்ஸ் நடுக்கம். அதுதான் என்ன சொல்றாங்க கோரியா டான்சிங், டான்ஸ் போற மாதிரியே தெரியும் பார்க்கறதுக்கு, அவங்க சைலண்டா ஒருத்தர் நிக்க முடியாது, கை கால் உடல் முழுக்குமே என்ன ஆகும் ஆடிட்டே இருக்கும், கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால. இது பாருங்க கையில பாத்தீங்களா ஒரு ஒரு நிலையால பாருங்க ஆடிட்டே இருக்கு, இங்கே பாத்தீங்கன்னா கையை கையில பிடிச்சின்னு இருக்காரு. ஸோ என்ன ஆகும், we cannot control the jerking. So this is என்ன சொல்றாங்க ஜெர்க்கிங் ஆஃப் பாடி. அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் சிம்டம் இஸ் டீஜெனரேஷன் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படலாம் அல்லது அதோட செயல்பாடுகளில் குறைவு ஏற்படலாம். டீஜெனரேஷன் மீன்ஸ் ரெடியூஸ்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மன வளர்ச்சி பாதிக்கப்படும் சொல்றாங்க. இதில் முக்கியமாக என்ன சொன்னோம், டை அட் த ஏஜ் ஆஃப் 35 to 40. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கிளாஸ்ல மெண்டலியன் டிசார்டர்ஸ்ல இருக்கிற நான்கு எக்ஸாம்பிள்ஸ் இல்லையா, ஃபோர் டைப்ஸ் ஆஃப் டிசீசஸ் நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீது இருக்கிற மற்ற டிசீசஸ் கிளைன் ஃபில்டர்ஸ் சிண்ட்ரோம் அண்ட் டுவார்ஃப் சிண்ட்ரோம் அதை பற்றி அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்.